இது சார்ஜபிள் ஹியூமிடிஃபையர். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் போர்ஷன் தண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்புறம் சார்ஜில் போட்டுட்டு தான் யூஸ் பண்ணணும். இதில் ஒரு சுவிட்ச் இருக்குது. இதை கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மல்டி கலரில் லைட் வரும். சூப்பராக இருக்குதுல்ல. அதுக்கப்புறம் கூட இருக்க ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். இதில் நம்ம இதில் கை வச்சுன்னு வச்சிங்களேன், சில்லுன்னு இருக்கும். உள்ள தண்ணி வேப்பராகி கையில் வருது பாருங்கள், தண்ணி தெரியுதா? அடுத்தது ப்ரெஸ் பண்ணும்போது கொஞ்சம் டைம் விட்டு விட்டு வரும் இந்த ஸ்ப்ரே. ஒரு 2 மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப வரும். அடுத்தது இன்னொருக்க ப்ரெஸ் பண்ணும்போது ஆஃப் ஆயிரும். இது வித்தவுட் லைட்டில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். வாவ்.